வெல்கம் பேக் டு விஜி. இதோட நம்ம என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு தரமான வெறித்தனமான கிளாஸ் கோட் ரேங்க் மேட்ச் தான். நீங்கள் நம்ம ஒரு வெறித்தனமான நம்ம கிளாஸ் கோட் மேட்ச் பார்த்துருக்கோம். இத்தனை வாட்டி வெறித்தனமானு கேட்பீங்கன்னா வாயை கொடுத்துருவேன்னு சொல்லுவீங்க. சரி கைஸ் வாங்க. அப்புறம் மூஞ்சிக்க போது புதுசாக ட்ரெஸ்ஸு எப்படி இருக்கா வேறு லெவலா க்ளோஸ் அப்பில் காமிச்சிருப்போம். இப்போ நம்ம மேலே குதிக்க போகிறோம். இப்போ நமக்கு ஒரு கெஸ்ட் வந்திருக்காப்புல. நம்ம இதுக்கு ஒரு கெஸ்ட் வந்திருக்காப்புல. இந்த கெஸ்ட்டை கொஞ்சம் வெல்கம் பண்ணலாம். யாருண்ணா கெஸ்ட்டு யாருன்னு சொன்னீங்கன்னா நம்ம கூடாது. நம்ம பைத்தியக்கார தம்பி தான் பேசுகிற நம்ம தம்பி தான் கைஸ். இவன் தம்பி ஐயோ லூசு. இப்போ ஒரு ஹெட்செட் தரமான ஹெட்செட் உள்ள பாருங்க கைஸ். இப்போ ஒரு ரிவே பண்ணுவேன். இப்போ ஒரு தரமான மங்காத்தான மாதிரி எத்தாம ஹெட்செட்டு மங்காத்தா மாதிரி ஹெட்செட் அந்த மாதிரி ஹெட்செட் கைஸ் பாருங்க. ஓ பண்ற சாரி இது கிடையாது. என்ன கைஸ் இவர் ரொம்ப ரொம்ப காமெடினாலாம் அதெல்லாம் காமெடக்கூட கைஸ். இப்போ வர தரமான அடி தரமான மண்டை அடி. நம்மகிட்ட அவ்வளோ பெரிய அமௌண்ட்டெல்லாம் இல்லை கைஸ். நம்மளோட கூட இல்லை கைஸ். கைஸ் அப்படிதாங்க சும்மா சொல்லிட்டு இருப்பான். அதெல்லாம் கண்டுக்காதீங்க. நம்ம ஒரு வேற லெவல் நம்ம ஒரு வேற லெவல் அதெல்லாம் கண்டுவிடாது. கைஸ் சொன்னீங்க நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து நான் கீழே கொடுக்குறேன். மறந்து விட்டேன் இல்லை கொடுக்குறேன். இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே கொடுத்துட்டு நீ ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. டெவல் தர்ஷன் இருக்கும். டெவல் தர்ஷன். என் தம்பி பேர் வந்து மகேந்திர பிரசாத் வழக்கலாம். நிறைய பேர் மகேந்திர பாகுபலி இல்லைன்னா மகேந்திர சிங் அப்படிதான் கூடுவாங்க. இதா கைஸ் இப்போ நம்ம கனடக்குள்ள வந்துடுவோம். இந்த எகிரி குடிச்சு எடுத்து போகிறோம். யாராவது இருக்காங்க ஐயோ நாக்கு. இப்போ நம்ம தரமான ஹெட்செட் இல்லையே. இப்போ உள்ள கூச்சு இப்போ தரமான மண்டை பாருங்க. இப்போ பாருங்க தரமான மண்டை விடுவோம்னு நினைக்கிறேன். இல்லை உள்ளது நினைக்கிறேன். அதெல்லாம் ஓகே. தரமான மண்டை பாருங்க. தரமான மண்டை அது கண்டுக்கூடாது அப்படிதான் சொல்லுவேன். தரமான மண்டை தர இல்லாத மண்டைன்னு சொல்லுவேன். இப்போ பாருங்க தரமான சம்பாத்தி இனிமேதான் பத்து வந்துச்சு. ஐயோ இது இல்லையே கேஸ். அப்புறமா நம்ம ஒரு கில்டு ஆர்மிக்கான் இருக்கோம். அந்த கில்டு யாரோட மண்டை சரியான மண்டை இன்னொரு மண்டை ரிவே பண்ணாமல் வேணாமா ரிவே பண்ணா எதுக்கு பண்ணிக்கிட்டேன். அப்புறம் எடுத்துட்டு பாபா படாவா பேரா பேர் பாப்பா படாவா. இப்போ நான் ஒரே ஒருத்தர் தான் இருக்கான். அவனை பேர் ரிவே பண்ணான்னு போயிட்டுருக்கோம். ரிவே பண்ண ரூட் அடிச்சுக்கிறேன். டேய் ரூட் அடிக்காதரா பாவண்டா. இப்போ ரிவே பண்ணுறா பண்ணுறான் பாரு கேஸ். கேஸ் இப்போ ஒரு தரமான மண்டை விழுவுன்னு நினைக்கிறேன். தரமான சரியான மகரேத்த மங்கத்தா மண்டை அந்த மாதிரி மண்டை விடுவோம். எங்கள் ஊர் மண்டை இல்லை அந்த மாதிரி மண்டை. இப்போ பாருங்கள் எங்கே ஒரு வாய்ஸை காணோம் அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பீங்க. இன்னும் கொண்டத்தில் வரும். இந்த வாய்ஸ் இன்னும் வரல. இப்போது எடுத்துனா பாருங்க. இப்போ அவனே அடித்து முடிச்சிருவேன் போய். அங்கே போகாமல் பாருங்க ஒருத்தன் அவனே அடித்து முடிச்சிருவியான். ஆமாம் இது சொல்ல மறந்துல யார் கூட விளாட்ற அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. நடுவில் கொடுக்குறாச்சா நம்ம ரிப்ட் எடுத்தால் ஒன்றும் பிடிக்காது. பிடிக்காது. ஆனால் அவர் கிளாஸ் கூட விளாட சொன்னால் மட்டும் விளாட மாட்டார். அவ்வளோ கைஸ் கொஞ்சம் நாய் செத்தவங்களாம் கேட்கும் கைஸ். எல்லாம் கண்டுக்காதீங்க. ஏன்னா பக்கத்து வீட்டில் ஒரு 2 நாய் இருக்குது. ஒரு நாய் இருந்தாலே இது 2 நாய் வேறு 3 நாய் கைஸ். ஒரு 10 நாய் சுற்றுவோம் கத்திக்கிட்டு கிடக்கு கைஸ். சாய் கைஸ் வீட்டு எங்கள் கூட்டு கதைகளை கைஸ். அவ்வளோ பெரிய கதை கைஸ். கைஸ் யாராலும் இந்த பண்டில் ஃப்ரீயாக விட்டீங்க எடுத்தீங்க எல்லாம் சொல்லுங்கள் கைஸ். ஏன்னா கமெண்ட் பாக்ஸில் என்னால் ஆன் பண்ணிக்க முடியாது கைஸ். ஏன்னா நான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருந்தால் கூட நான் கமெண்ட் பாக்ஸ் ஆன் பண்ணிக்கிறேன். எங்கள் அப்பா இது பண்ணதுனால இப்போ நாக்கு நம்மளே நாக் பண்ணிவிட்ருவாங்க. இப்போ நம்மளே நாக் பண்ணிவிட்ருவாங்கன்னு நினைக்கிறேன். நம்மளே நாக் பண்ணிவிட்டாங்கன்னா ரொம்ப துரோகம் கைஸ். இன்னொரு நேரத்தில் இன்னும் நாளைக்கு வந்து இன்னொரு கண்டென்ட் அது என்னது ஒரு தரமான நாக்கு லோட உடச்சு விட்டாடா நம்ம டீமாலே. நான் நாளைக்கு ஒரு கண்டென்ட் போடுறோம் கைஸ். அந்த கண்டென்ட் என்னென்னு
கான்ட்ராக்ட் என்னென்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நோ GUN அதை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னொரு GUN அதுக்கப்புறம் இன்னொரு வார்த்தை வரும். நீங்கள் இன்ஸ்டாகிராமில் கொடுக்குறேன், இன்ஸ்டாகிராமில் லிங்க்கு. அந்த லிங்க்கை போய் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு ஐயோ டே யாராவன் என்னாச்சு ஒருத்தன் அடிச்சுட்டுனா சின்ன க்ளோவில் போட்டேன். அதுக்கப்புறம் எப்படி அடித்தான்? டவுட்டாக இருக்கே, என்னடா டவுட்டு? சரி கைஸ், அந்த மேட்ச் போனால் போயிட்டு போகுது. எம்பி இப்படி கிடச்சிச்சு. இனிமேல் தான் தரமான நம்ம இன்னும் பார்க்க போகிறீங்க எவ்வளோ கூட்டிருக்காங்க கைஸ், யாருன்னு கேளுங்க. சிங்கத்தை கோட்டில் அடிச்சு விட்டு என் தம்பி கேட்குறாங்க கைஸ். இப்போ நோட்டிஃபிகேஷன் நோட்டிஃபிகேஷன் நம்ம வீடியோ பேசும்போது தான் நாய் கத்தும், பறவை வரும், அதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் வரும். அடிப்பீங்க சாகுபடி கைஸ். என்னமோ தூக்குடான்னு சத்தம் வரும் கைஸ், அதெல்லாம் கண்டுக்காதீங்க. அது இப்போ ஒரு வைப்ரேட் ஆகிருக்கும் சும்மா கைஸ்லாம். தூக்குடான்னு சத்தம் வந்துருக்கோம். அது வந்து ஒன்று மனுஷன் தூக்குறது கிடையாது. நான் சும்மா தூக்குடான்னு இந்த மேலே தூக்குடான்னு சொல்லிட்டு இருந்தேன் கைஸ். இப்போ எம்பியோட கேள்வி எடுத்து அப்போ ஒருத்த மண்டை தெரிக்க போகுது கைஸ். பாருங்க கைஸ், இப்போ மண்டை தெரிக்க போகுது. தள்ளி பிடிச்சிச்சுப்பா. இவனும் உருமுடியாங்க சும்மா அழுத்தி பூட்டி போயாடி டடரடன் தான் நம்மளுக்கு டபுள் வேரில் கிடச்சிச்சு. இப்போ மேலே போய் அழுத்தி பிடிக்க வேண்டியதான். அழுத்தி பூடி உயாடி எங்கே மேலே ஒருத்தனி காணோம், எங்கடா காணோம்? சவாலா தவடா சவாலா ஏஸ். நீங்கள் யார் ஃப்ரெண்ட் சொல்லுங்கள். நம்ம தலைவன் கேவ ஃப்ரெண்டு எனக்கு பேசினானே, கேவத்தம் கேவத்தம் அவருக்கு ஃப்ரெண்ட் தான் நான். இப்போ நம்மளை அடிச்சுடுவாங்க, சோகமான விஷயம் அடிச்சுடுவாங்க. நம்ம ஒரு சோகமான விஷயம் அடிச்சு போடுவாங்க, போடுவேன். இப்போ மீதி இந்த அடிப்போம் ஒரு தரமான மிஸ்டேக் நீங்கள் அடிச்சுக்கலாம். நான் தெரியாமல் ஊக்கம் வேஸ்ட் பண்ணிட்டேன். ஐயோ அம்மா இதை இப்போ தான் வரணும். சவுண்டை கம்மியாக பண்ணி வச்சுட்டுங்க. இது கத்தில் காதை வலிக்கும் போல. உங்கள் கத்த இருமலே வந்துருச்சு. இப்போ அழுத்தி போட்டு கண்ணு எடுத்து வந்துட்டேன். நீ மேக்ஸிமம் தான் ஒருத்த மண்டையும் நீ உங்களுக்கு என்னென்ன கண்டுபிடிக்கணும்னு நான் மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் கிடையாது, இன்ஸ்டாகிராமில் இது பண்ணிடுங்க. இன்ஸ்டாகிராம் லிங்க் உங்களுக்கு கொடுக்குறேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ நான் அப்படியே லூஸ் மாதிரி பேசிட்டு இருப்பான் கைஸ். உங்களுக்கு தரமான சமம் கைஸ். நான் கண்டென்ட் வேற அளவாக கண்டென்ட் போட போகிறேன். வந்து பார்க்க இப்போ கத்தனை சார் மன்னிச்சுக்கோங்க. இப்போ நான் எல்லாம் கத்திட்டு இருக்க சரியான டென்ஷன் ஆகுது கைஸ். இப்படி போகிறேன், யாரும் வந்து அடிச்சு போடுவாங்க கைஸ். ஒரு இப்போ ஒருத்தனை அடிச்சுட்டு அடிக்க மாட்டேன், உட்காந்து எழுந்திரிப்பேன், அடிக்க போடுவேன். என் சைடில் உட்காந்து அடிப்பேன்னு நினைக்கிறேன். ஈஸிலாம் இல்லை கைஸ், மொபைல் தான் கைஸ். யார் என்ன மொபைல்னு கண்டிப்பாக சொல்லுங்க கைஸ். கண்டிப்பாக கைஸ் அவனை தெரிவிக்கணும் கைஸ். நாளைக்கு 1K ஃபாலோவர்ஸ் அடிக்காங்க கைஸ். நாளைக்கு 1K கைஸ். சப்ஸ்கிரைப் தட்டி விடுங்க கைஸ். மறக்காமல் லைக் பண்ணுங்க கைஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். கைஸ் ஏதோ காரை சொல்கிறேன், என்னன்னு கேளுங்க. கைஸ் அம்மா சொல்கிறேன், அம்மா புரியல கைஸ். ஒரே ஒருத்தன் ஃப்ரெண்டு போய் ஒரு தரமான ஓசியில் அடிச்சுங்க. பார்த்தீங்களா, தரமான ஓசியில் கைஸ். சீன்லாம் கட்டுவோம், சும்மா வேணும் சீன்லாம் கட்டுவோம். அந்த சீனே எதுக்குன்னு தெரியல. அடிச்சுங்க கலையா ஆகாத பழக்கத்துக்கு சொல்லுதையா. பாட்டை பாருங்க பாட்டை பூகாலையே பேகாலையே கைஸ். அதான் கண்டிப்பாக எனக்கு பாட்டில் வராது கைஸ். ஒரு தரமான அடி ஒன் டாப் போட போகுது கைஸ். இனிமேல் பாருங்கள் நீங்கள் கைஸ்லாம் ஒன் டாப் அடிக்க தெரியாது, ஒன் டாப் 1 நிமிஷம் ஆடான்னு சொல்லக்கூடாது கைஸ். கைஸ் நம்ம கமெண்ட் நீ யாரோட பேட் கமெண்ட்ஸ் பண்ண கைஸ், நான் கமெண்ட்ஸ் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். அது நான் போய் சொல்லிவிட்டேன் கைஸ். கைஸ் கைஸ் யாருக்கு ராய் ஸ்டார் பிடிக்குன்னு சொல்லுங்க கைஸ். ராய் ஸ்டார் இப்போ கூப்பிட்டு எங்கள் அம்மா தான், யாரும் தப்பு நினச்சிக்காதீங்க.
வரேம்மா. இப்போ சும்மா கூப்பிட்டுதீங்கம்மா தான் நினச்சிக்கிறீங்க. அது ஒன்று நினச்சிக்கூடாது. நாங்களும் அப்படி தான் கேஸ். போக போக எனக்கு 1 சீசன் போடுவோம், அதை நீங்கள் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க. கேஸ். கஷ்டம் நம்ம டாப்அப்லாம் கிடையாது கேஸ். டாப்அப்லாம் எப்பவுமே போட மாட்டேன். அப்போ யாரும் பண்ணாதீங்க கேஸ். இப்போ ஒரு தரமான ஒரு அடி ஒரு ரூம் வரும் கேஸ். ஆஃப்லைன் போயிட்டானா? ஐயோ கேஸ், உங்ககிட்ட காசு இருந்தால் கேஸ். இது எதுக்கு பண்ணிக்கிட்டு பண்ணாதீங்க. காசே எதுவுமே பண்ணாதீங்க கேஸ். ஓசி அடிச்சிட்டாங்க போட்டாங்க, நல்லா டேமேஜ் கொடுத்தேன். ஓசி அடிச்சிட்டாங்க கேஸ். இப்படிதான் கேஸ். அம்மா என்னோட வீடியோ கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. நானும் அதெல்லாம் கட் பண்ண மாட்டேன். பண்ணி முட்டை போட்டுருவேன். எல்லாம் கட் பண்ணவே மாட்டேன் கேஸ். இப்போ எங்கள் டீமில் நான் மட்டும்தான். நான் ஒரே 2 பேர் இருக்காங்க அவங்க டீமில். என்ன நடக்கும் சொல்லுங்கள், மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ வீடியோ போஸ்ட் பண்ணிட்டு என்ன நடக்கும்னு சொல்லிடுங்க. கேஸ் 2 பேர் இருக்காங்க. கிணறு தூக்கி போடுவேன். ஒருத்தர் செத்துருவானா? சாக மாட்டான் யாருமே. ஆனால் அங்கே யாருமே இல்லை. நான் சாக மாட்டான். இப்போ ஒரு ஓப்பி விடுங்க கைஸ். பாருங்கள், ஒரு ஓப்பி தரமான ஓப்பி இந்த சட்கி. ஓப்பி கைஸ். ஓப்பி வளர்த்த கைஸ். கைஸ் இப்போ தர மெடிக்கல் சுற்றிட்டு கைஸ். இப்போ ஒரு ஓப்பி அழுத்திப்படி வரும் கைஸ். அழுத்திப்படி போய் கைஸ். இப்போ நான் கில் எடுத்துருவேன். கில் எடுக்க மாட்டேன். நான் கில் எடுத்துன்னு அடிக்கிறேன்னா க்ளோ டப்புன்னு போட்டுருவேன். அடுத்த டக்குன்னு போட்டுருங்க. டக்குன்னு வந்தேன். வெயிட் பண்ணுங்க பொறுமையா. இங்கே கொஞ்சம் டேமேஜ் கொடுத்துருவேன். டக்குன்னு எம்பி போட்டு எடுத்துட்டு அழுத்தி கூட்டி அவ்வளோதா. எம்பி அழுத்தி கூட்டி போய் அடி தடவை தான் போய் அடிச்சுனா கைஸ். இனிமேல் நம்ம இதுக்குள்ள எடுத்து விடும் கைஸ். தந்தனா நிற்கிறான் தலையெல்லாம் நிற்கிறான் கைஸ். யாரோ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண லைக் பண்ணுங்க. சரி, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை கைஸ். Pikachu, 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 Pikachu.